வணக்கம்ங்க. ராசக்கா சமையல் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ராசக்கா சமையலில் பூண்டு சாப்பாடு வந்து செய்ய போகிறோனுங்க. 15 நாளாக பார்த்திங்கன்னா மழை வந்து அதிகமாக பேஞ்சிட்ருக்குது. நம்ம மழை காலத்துக்கு தகுந்த மாதிரி வந்து சாப்பாடு சாப்பிட்டோன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. பூண்டு சாப்பாடு வந்து நம்ம சாப்பிட்டோன்னா சளி பிடிக்காது. குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம மழை காலத்தில் சளிகள் வந்து பிடிக்காதுங்க. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பூண்டோட நன்மைகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம உணவில் வந்து அதிகமாக வந்து பூண்டு எடுத்துக்கும் போது உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலெல்லாம் வந்து கரைச்சிருங்க. எலும்புகளை வலுவாக்குற சக்தி வந்து பூண்டுக்கு வந்து அதிகமாக இருக்குதுங்க. வாயு பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கிறவங்க வந்து பூண்டு எடுத்துட்டா ரொம்ப நல்லதுங்க. நம்ம இப்போ எப்படி பூண்டு சாப்பாடு செய்யலான்னு வாங்க பார்க்கலாமுங்க. பூண்டு சாப்பாட்டுக்கு தேவையான பொருள் சொல்லிடுங்க. நான் வந்து 1/4 கிலோ அரிசி வந்து வேக வச்சு வடித்து இந்த மாதிரி சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேனுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குருணை அரிசிங்க, நல்லாயிருக்கும். நம்ம சீரக சம்பா பிரியாணி அரிசி மாதிரியே இருக்கும். நாங்கள் எப்போவுமே வந்து இந்த மாதிரி தாளிச்சு சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து குருணை அரிசி தான் வந்து நாங்கள் எடுத்துக்குவோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 30 பல் பூண்டுங்க, 20 பல் சின்ன வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கணுங்க, 2 கொத்து கருவேப்பிலைங்க, ஒரு பச்சை மிளகாய்ங்க, 1/2 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, அது ரெண்டையும் இதிலே கலந்து வச்சுட்டுங்க, 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 டீஸ்பூன் வந்து வெள்ளை உளுந்துங்க. எந்த உளுந்து வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் இருக்கிறத நான் போட்டிருக்கணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய், 1 டீஸ்பூன் வந்து கடலெண்ணெய், 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய், 3 கலந்து வச்சுருக்கணுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த எண்ணெய் நீங்கள் வந்து ஊற்றிக்கலாமுங்க. தேவையான அளவு உப்புங்க. இப்போ நம்ம வந்து பூண்டு சாப்பாடு எப்படி தாளிச்சிடலாமுங்க. மண் சட்டியில் வந்து நம்ம எப்போவுமே செய்யும்போது நான் முதல்ல சொல்லியிருக்கணுங்க, நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு தான் அடுப்பே பற்ற வைக்கணும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாமுங்க. ஓம் அக்னீஸ்வரனே போற்றி, ஓம் அன்னபூரணையே போற்றி. இப்போ நான் 3 எண்ணெய் கலந்து ஊற்றிக்கிறனால பார்த்திங்கன்னா பாருங்கள் நுர கட்டிட்டு வருது. எப்போவுமே பூண்டு சாப்பாட்டுக்கு 3 எண்ணெய் கலந்து ஊற்றினா நல்லா இருக்குங்க. கடுகு போட்டாச்சுங்க. கடுகு பொரிஞ்சது கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு ரெண்டையும் போட்டுடலாமுங்க. பாருங்கள் கடலைப்பருப்பு பொன்னேரம் ஆனதும் நம்ம பூண்டை போட்டுடலாமுங்க. சின்ன வெங்காயம் கருவேப்பிலை இதையும் போட்டுடலாமுங்க. போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கலாமுங்க. அப்படியே பச்சை மிளகாயும் 2 வந்து அரிஞ்சு போட்டுக்கலாமுங்க. இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவசரமாக நம்ம டிஃபன் பாக்ஸுக்கு வந்து குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம சாப்பாடு செஞ்சு கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. குழந்தைகளுக்கு நல்லா பசி நல்லா எடுக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம சாம்பார் பொடியும் மிளகாய் பொடியும் போட்டுக்கலாமுங்க. உப்பையும் நம்ம தேவையான அளவு போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாமுங்க. எங்கள் ஊர் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து பிரசவமான பெண்களுக்கு வந்து செஞ்சு கொடுப்பாங்க. குழந்தைக்கு வந்து நல்லா பால் ஊறும். இப்போ 2வது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த கெட்ட கொழுப்பு சத்தெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து கரைஞ்சிட்டு வந்துடும். அப்படிங்கிறக்காக பொண்ணுங்களுக்கு பிரசவமான பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து அடிக்கடி வந்து சாப்பாடு தாளித்து கொடுப்பாங்க, பூண்டு சாப்பாடு. நான் வந்து பூண்டு கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கணுங்க. ஏன்னா பூண்டு அதிகமாக போட்டால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறக்காக போட்டிருக்கணுங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பூண்டு போட்டுக்கலாமுங்க. இப்போ நம்ம வந்துங்க எல்லாம் வணங்கிருச்சுங்க. சாப்பாட்டை போட்டு நல்லா கலரிக்கலாமுங்க. பாருங்கள் பூண்டு சாப்பாட்டை வந்து நல்லா கிளறி விட்டாச்சுங்க. பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக நல்லா இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். நான் செஞ்ச பூண்டு சாப்பாடு வந்துங்க 2 பேர் சாப்பிட்லாம். அந்த அளவு தான் நான் சொல்லியிருக்கேனுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் ராசக்கா சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்ங்க.